ஒரு விருப்பம் இல்லாத பொண்ணை தொடர்றது உங்க அம்மாவை தொடர மாதிரி எல்லா தாயும் ஒரு நாள் சொல்லி பாருங்க. ஒருத்தன் தொடரான்னு பார்ப்போம், ஒரு பொண்ணை தொடவே மாட்டான். அப்படி ஒரு சொசைட்டில தாங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யார் தலைவன், இன்னைக்கு யார் தலைவன், நாளைக்கு யார் தலைவன், இது யார் கொடி, இது யார் கொடி, இது என்ன கொள்கை, அது எவன் கொள்கை, இன்னைக்கு எவன், எதுவுமே நம்மளுக்கு தெரியலையேங்க. நம்ம நாட்டோட ஒரு சிஎம் எப்படி இறந்தாங்கன்னே நம்மளுக்கு தெரியல. நம்மளுடைய தலையெழுத்து நம்மளுக்கு எப்படி தெரியும்? என்னன்னா இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது as a parents பல பொண்ணுங்க வந்துல கஷ்டப்படுறாங்க. சின்ன குழந்தைங்களை போயிட்டு இது பண்றாங்கன்னு நான் ஒன்னே ஒன்று சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி தூக்கு தண்டனை போடுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணு. நான் சொல்றேன், எல்லா தாய்க்கும் பிறந்தவன் தான் அந்த புள்ள, எல்லா தாய்க்கும் பிறந்தவ தான் அந்த பொண்ணு. உங்க பிள்ளைங்க கிட்ட டெய்லி உட்காந்து ஒரு 5 நிமிஷம் பேசுங்க. ஒரு விருப்பம் இல்லாத பொண்ணை தொடர்றது உங்க அம்மாவை தொடர மாதிரி எல்லா தாயும் ஒரு நாள் சொல்லி பாருங்க. ஒருத்தன் தொடரான்னு பார்ப்போம், ஒரு பொண்ணை தொடவே மாட்டான். என்னன்னா இப்படி ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பிள்ளைகிட்ட பேசுறதுக்கே நம்மளுக்கு அருவருப்பா இருக்கும். படாதீங்க, உங்க புள்ள அந்த ஒரு பொண்ணையும் உங்க பொண்ணா நினைங்க. அந்த ஒரு பிள்ளைய உங்க பிள்ளையா நினைச்சு எல்லாரும் பேசுங்க, சொல்லுங்க. நம்ம பிள்ளைங்க நம்ம எப்படி சொல்லி கொடுத்து இது பண்றோம். யாருமே இங்க பிறக்கிறவன் யாருமே கெட்டவனும் கிடையாது, நல்லவனும் கிடையாதுங்க. எவங்க கொடுக்கறது இங்க சர்டிபிகேட், இவன் நல்லவன் இவன் கெட்டவன் வர சொல்லுங்க, எவனையாவது எவனுமே கிடையாது. நம்மளா கிரியேட் பண்ணிக்கிறது தான்.